ஹலோ ட்ரிப் பிளானர்ஸ், இந்த வாட்டர் ஃபால் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு வியூல சூப்பரான ரெசார்ட் வித் மல்டி குஷன் ரெஸ்டாரண்டோட இந்த சம்மரை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட சில் பண்ணணுமா, இல்ல ஒர்க் ப்ரெஷர்ல இருந்து 2 நாள் நிம்மதியா ரிலாக்ஸ் பண்ணணும், அப்போ நம்ம ஊட்டி கோல இப்போவே இந்த ரெசார்ட்டை புக் பண்ணி இந்த சம்மரை ஊட்டியில சில் பண்ணுங்க. இந்த ரெசார்ட்டை நீங்க புக் பண்ணணும்னா இப்போவே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. பாய்.